வாஷிங் மிஷின் பார்க்க போகிறீங்க இன்றைக்கி. கட்டிட்டு அது ரெடி பண்ணியிருக்கிறோம். உள்ளே பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்குறோம் வாஷிங் மிஷின் எப்படி வந்து க்ளீன் பண்ணுறது உள்ளன்ட்டு. இது கட்டிட்டு இது பண்ணியிருக்கிறோம், சுத்தம் பண்ணிகிட்ருக்குறோம். ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணிட்டுருக்குறோம். இப்போ இது ஃபிட் பண்ண போகிறோம். பார்த்துங்க எப்படி ஃபிட் பண்ணுறோன்னு. இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி ஃபிட் பண்ணுங்க. பண்ணிவிட்டு ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்து இதை சென்டரில் இதை இப்படி ஃபிட் பண்ணுங்கள் நல்லா டைட்டாக. இது நீங்கள் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் ஃபிட் பண்ணிக்கோங்க. கட்டிட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு டஸ்ட்டு துணிங்க ஏதாவது நூலுங்கெல்லாம் மாட்டிக்கும். அதெல்லாம் நீங்கள் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு வெளியே வச்சு நல்லா டைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணிட்டு அப்புறம் போட்டுங்க. இது எல்ஜி வாஷிங் மிஷினு. இது வாஷர் போட அதை மிஸ் பண்ணிட்டுருக்குறேன். மறுபடியும் வாஷரும் இது பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த பெரிய வாஷர் ஒன்று போட்டுருங்க. சின்ன வாஷர் இது ரப்பர் வாஷர். இது எப்படி நீங்கள் கட்டுறீங்களோ அதே மாதிரி ஃபிட் பண்ணுங்க. சுத்தமாக அதை கழுவிட்டு நீங்கள் போட்டுட்டிங்கனாக்கா உங்களுக்கு நூல் தண்ணி சரியாக உங்களுக்கு போகலைன்னா கூட அது சுத்தமாக போகும். க்ளீனாக சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் இதை கட்டி வெளியே வச்சுக்கின்னு நீங்கள் சுத்தமாக ஆசிட் போட்டு ஊற வச்சுட்டு கழுவிட்டு அந்த க்ளீனாக வாஷர் அந்த இதை ஃபேனை சுத்தம் பண்ணிக்கோங்க. ஃபுல் டைட் பண்ணிக்கோங்க. அதை கிளாக் வைஸ் தான் டைட் பண்ணுறது. அதனால் வர கவர் இது. இந்த கவரு இந்த ஷேப் இந்த பாருங்கள். இது கரெக்டாக இந்த மாதிரி இந்த இடத்துல இது கொடுத்துருக்குறாங்க. க்ரூ பாருங்கள், கட்டிங் மாதிரி கொடுத்துக்குறாங்க. அந்த கட்டிங்கு நேராக ஒரு இது வச்சுக்கோங்க. இது கட்டிங்கு நேராக இது வச்சுக்கின்னு ஃபிட் பண்ணுங்கள். அப்படி தான் ஃபிட்டிங் பண்ணிட்டோம். நன்றி, வணக்கம்.